फोटोग्राफर्स कैमरामैन एल्लार्कुम वणक्कम नंद्री वंददुक्कु मेल इवलो एनर्जी कोडुत्तिरुक्क फ्रेंड्स एंड ब्रदर्स एंड सिस्टर्स एल्लार्कुम नम्मुडैय वणक्कम अंड उंगलुक्कु नंद्री नींग वंददुक्कु लव यू टू टीसर पिडिच्चिरुंददा ओके इंद सो पोंगलुक्कु रिलीस आगुद पडम एक्चुअली फर्स्ट वो दीपावली की रिलीस अब नम्बर अब वो दी ना वे टापिक आरमिक्रे कुछ सर ओके अब आरम दीपावली की वरलान अब फैंटम एफेक्ट केटा इन कुछ टाइम इनसान विषय सेक अब सीजी वो आलमोस्ट 60-70% मुड़ी बट पड़े चिना चिना आड पड़े पाता अलियन वेलड वो इोसा पड़ा इतनी वे पड़ा इलियन वेलड उसे चिना चिना करेक्शन पा इन ना विश्वल अब इत वो विश्वल स्पेक्टकलो अब ओके नवंबर रेसम ते इतने वर्ष वेट पड़ो रेसम वेट पड़ोमानी ओके अब बट अमेरें दीपावली विट पोंगल डेट वो सूपर अवलो हालिडे सो फेमिली किड्स एलिए वो पाक रोम इन प्डक्शन सर पड़क इप्डी सब विषय एलपुना सरिया अभी वो नंबिक उस्ट स्टेप ना इनकी ईवेंट पाक नानून ना इंटरनेट नाले पड़ा वंदुपोयदु वेर आउटडोर शूट टीवी ले वंदा प्रोमोस पोच्चे टाइम मिशन वच्चे रेंडु मूणु कुटी कुटी कट्स एल्लाम अदुल इरुंदुच्चे ना वंदु टाइम मिशन पड़ा अदुक्कु मुन्नाडी ना पार्त्तदिल्ल इदु रोम्ब इंट्रस्टिंगा इरुक्केन्नु सोल्लि विष्णु विशाल ब्रदर्क्कु मेसेज अम्चेन इंद पड़म रोम्ब इंट्रस्टिंगा इरुक्कु सूपरा वर्क अवुट आगुम अप्पडिनु सोल्लि अवरुक्कु विशेस अम्चिट्टेन अप्पुरम अंद पड़म रिलीस आनोने ना तिरुच्चियिल पोयिरुंदेन तिरुच्चियिल थियेटर्ल पोय पार्त्तेन और टाइम मिशन फिल्म टाइम मिशन अभीजिक कष्ट विषय आना पड़ता और रे मणि नेर थेटर वो एलोम स्रिची कई तटी को तीतटा अब यार डेरेक्टर इन इप्ली भयंकर विषयते पड़ी वेचरना और चिन्ह बज्जेट इप्ली और हालीवुड स्टाडर्ड कद आना अट्ठे वो नम्बर नम आडियस नम्बर एंजा पड़े मारे को डेरेक्टर यार अब नंबर एपड़ा विष्णु विशाल ब्रदरते अब ना इवर नंबर कैपिड़ी पेसन फोन एड़ता सर ना नैचना फोन अटंडा या टलवार नैचे अंत का वनक ना रविमार बेसें अब ना ये माती वे अड़चल अब ना तुर से पड़े इंटरनेट डायरेक्टर रविमार नानूंगी ना सुधकारी पढ़ पिछड़ी रोम सन्ोषी इप्ली कोलियारा अभी अब ना उन्दिकन अद्क ना ट्रे पड़े उ मीट पड़नों अब कर्णा फेमिली फंगशन मीट पड़ो ना अग अं मीट पड़े उ सदिव ना और ईडिया वे अब नहीं वांग अब आना और वो ऐडिया नरेट पड़े ना मुड़ी पड़े इवरो ना पढ़ पड़पे अब अंत इंटरनेट नावलो पिछड़ी रोम पिछड़ी और पढ़ने विधम पेसन विधम अद्को अन्यान्यो नम्बर उसे मारे सो कद वो ऐडियादा और एलियन वो इंवेदन और फाइव मिनट नम्बर पड़ रही एंत नंबिकल अब केटर एंत नंबिक पड़म पड़े उल निका रविमार और प्ड्यूसर निकल पड़म कोवलो बज्जेटा कद की सेलव पड़म पावल इंदिटी काम्रमस इलाम ना उन्हें पड़ी काटे और सक्सस् नहीं डेलीवर पड़ी अंत निका इवे प्राजेक्ट नम्बर वो आरमचद अद्क मुक मुक ना वेत निके उम्मीद वेत निकापेबा इवर तमिल मीडियम पड़ता और पयान कालेज पड़ी करसा पड़चर आना पुस्तक नया वासीपार सो अच्छे तमिल मीडियम इंग्लिश मीडियम अब स्कूल व्यापार उपटदे नव संबंध इलेंगे वो रविमार
இப்படி ஒரு கதையை யோசிச்சுட்டு இதுக்கு நிறைய ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுத்து காட்டுவார். ரெஃபரன்ஸ்னா நான் சொல்றது சும்மா வேற படங்கள் கிடையாது, ப்ரிவைஸ் பண்ணி அந்த ரெஃபரன்ஸ் காட்டுவாரு. இந்த படம் வந்து 2D அனிமேஷன்ல எங்ககிட்ட ஒரு 80% இருக்கு. அவர் அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாரு. ஸோ கதை சொல்லி கதையை ரெடி பண்ணி இன்னும் சொன்னால் இன்னும் எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்கிற விஷயம், இந்த படம் வந்து இப்போ நீங்க டீசர்ல பார்த்தது கொஞ்சம் தான் பார்த்துருக்கீங்க, இந்த படத்துக்குள்ள இன்னும் நிறைய பெரிய விஷயங்கள் எல்லாம் இருக்கு. ஆனால் இந்த மொத்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு ரவிக்குமார் எடுத்துக்கிட்ட நாட்கள் 95 நாட்கள் மட்டுமே. ஏன்னா அவ்வளோ ப்ரிப்பரேஷன் ஷூட்டிங்ல வந்து ஒரு ஐபேட்ல வச்சிருப்பாரு, இதுதான் அந்த ப்ரிவைஸ்னு சொல்லி. யாரோ ஷூட் வேடிக்கை பார்க்க வந்தாங்கலாம் போய் சொல்லியிருக்காங்க, ஒரு ஐபேடை வச்சு பார்த்து பார்த்து எடுக்கிறாங்க, ஏதோ படத்தை தான் எடுக்கிறாருக்கு அப்படின்னு. அந்த ஐபேட்ல இருந்தது ப்ரிவைஸ், படத்தோட ப்ரிவைஸ் இருந்தது. உங்களுக்கு படம் ரிலீஸ் ஆனப்புறம் அதெல்லாம் நாங்கள் ஒன்று ஒன்றா ஷூட் பண்ணுவோம். ஸோ இப்படி ஒரு ஐடியா சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு முதல்ல தோணுனது, இந்த படம் இதை நம்ம பண்றோம் அப்படின்னா இதுக்கு வந்து ரஹ்மான் சார் மியூசிக் இருந்ததுனால தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதான் எனக்கு தோணிட்டே இருந்துச்சு. ஸோ அப்போ ப்ரொடியூசர் எல்லாருமே பேசினா அவங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருந்தது. ஆனால் ரவிக்குமார் மீட் பண்ணி அவரோட ஐடியாஸ்லாம் காமிச்சார், இப்படிதான் நாங்கள் படம் பண்ண போறோம், ஸ்பேஸ்ஷிப் இப்படி இருக்கும், ஏலியன் இப்படி இருக்கும்னு சார் பார்த்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த படம் நான் பண்றேன் அப்படின்னு வந்தாங்க. ரவிக்குமாருக்கு எப்படி அது வந்து ஒரு ஒரு சர்ரியலாக இருந்துச்சோ எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. நான் மிகப்பெரிய ரஹ்மான் சார் ரசிகன், என்னை விட பயங்கரமான ரசிகர் என்னுடைய அப்பா. அவங்க மூலமாக தான் நான் வந்து ரஹ்மான் சார் பாட்டை கண்டினியூஸாக கேட்க ஆரம்பித்தேன். ரஹ்மான் சார் வந்து இந்த படத்துக்கு பெரிய சப்போர்ட். எந்த லெவல்லனா இப்போ ஒரு 3-4 மந்த்ஸ் முன்னாடி ரவிக்குமார் திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ரஹ்மான் சார் ஃபோன் பண்ணி, ரவி அந்த பாட்டெலாம் பண்ணி 2 இயர்ஸ் ஆச்சு, நான் இப்போ உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வேற 2-3 டியூன் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அதை ரவி சொல்லும்போது நிஜமாவே சார் சொன்னாங்களான்னு, ஆமாம் சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா இந்த படம் ஒரு 4-5 இயர்ஸ் முன்னாடி சாரை கமிட் பண்ணியிருப்போம், அப்போ உள்ளது தான் சேலரி. இப்போ அதே 3 பாட்டு அவங்க கம்போஸ் பண்ணி வேற படத்துக்கு கொடுத்தா அதோட சம்பளமே வேற. ஆனால் அதை பற்றியே யோசிக்காம, பணத்தை பற்றி யோசிக்காம, இந்த படத்துக்கு என்ன தேவை, இதுக்கு என்ன செய்யணும்னு இன்னைக்கு வரைக்கும் சின்சியராக அவங்க வந்து இதை சப்போர்ட் பண்ணுறது, ப்ளஸ் அவங்க வேலையில சின்சியராக இருக்கிறது வந்து கற்றுக்கணும்னு தோணுச்சு. ஸோ ரஹ்மான் சார் தேங்க்யூ ஸோ மச், நீங்கள் இந்த படத்து மேலே வச்சிருக்க அன்புக்கும். அண்ட் இப்போ அந்த ஏலியனோட சார் இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது பார்க்கும்போது கேட்டாங்க, என்ன படம் பார்த்தீங்களா அப்படின்னாங்க. சார் பார்த்தேன் சார், எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னாங்க. சார் எனக்கு நல்லா இருந்துச்சு சார், உங்களுக்கு எப்படிங்க சார், சூப்பர் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது வந்து ஏன்னா சார் அவ்வளோ எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். நாங்கள் அந்த டீசரோட ஒர்க்கு பார்த்துட்டு கிளம்பும் போது சொன்னாங்க, இதே மாதிரி டீசர் மாதிரியே சிஜி படம் ஃபுல்லாக வந்துச்சுன்னா செம்ம படமாக இருக்கும், இது இது சூப்பர் படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ஊருக்கு கிளம்பி போனாங்க. அண்ட் ரஹ்மான் சார் தேங்க்யூ ஸோ மச், இந்த படத்துக்கு இசையமைக்க நீங்கள் ஒத்துக்கிட்டதுக்கும் அண்ட் இப்போ வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்ருக்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி சார். அண்ட் இதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து இதுக்கான டெக்னீஷியன்ஸ் கரெக்டாக வேணும்னு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப ஹெவியான ஒரு ஐடியாவை எடுத்துட்டோம், பெருசாக எடுத்துட்டோம், அனுபவம்ன்றது கொஞ்சம் கம்மி தான். பட் நீரவ் சார் மாதிரி ஒருத்தர் வரும்போது ஓகே இதோட விஷுவல் பற்றி நம்ம கவலைப்படவே தரல, சார் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா சார் வந்து அப்போ 2.0லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எங்களுக்கு சிஜி நிறைய இன்வால்வ் இருந்தது சார் பார்த்தோம்னா. அண்ட் இந்த படம் தான் இந்தியாவிலே ஃபஸ்ட்டு ஹாரி லார்ஜ் ஃபார்மேட் கேமராவில் ஷூட் பண்ணப்பட்ட படம் அதெல்லாம் தான். அதுக்கப்புறம் இப்போ நிறைய படங்கள் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக நிறைய ஃபஸ்ட்டு இருக்குது, இதில் கொஞ்சம் டைம் டிலே ஆனதுனால இப்போ அதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி ஆச்சு. பட் ஃபஸ்ட்டு நம்ம தான் அந்த இதை ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் இந்த படத்தில் இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட மொத்த டெக்னீஷியன்ஸும் தமிழ் சினிமாவை சேர்ந்தவங்க. சிஜி கம்பெனி இங்கே அம்பத்தூரில் தான் இருக்குது. ஸோ இது வந்து வெளிநாட்டில் போய் சிஜி பண்ணிட்டு வரணுன்ற அவசியம் இல்லை, இந்த குவாலிட்டியை நம்மளாலே கொடுக்க முடியும் அப்படின்றத வந்து இங்கே நம்ம ஊர்லேயே எல்லாருமே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண என்னுடைய ஃபேவரட் லிரிசிஸ்ட் மதன் கார்கி சார் அண்ட் விவேக் ப்ரோ, உங்களுடைய வரிகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உங்களுடைய அன்புக்கு கூடுதல் நன்றி. விவேக் ப்ரோ வந்து எனக்கு ஃப்ரெண்டு, ஸோ அதனால் ஃப்ரெண்டை ரொம்ப நான் அப்ரிஷியேட் பண்ணிக்க முடியாது. பட் ஸ்டில் அவருடைய ஒர்க் வந்து அவ்வளோ பிடிக்கும், ஏதாவது பிடிச்சதுன்னா உடனே ஃபோன் பண்ணி பேசிடுவேன். அண்ட் மதன் கார்கி சார் வந்து அவர் பாராட்டினாரா கிண்டல் பண்ணாரான்னு தெரியல, ஒரு லிரிசிஸ்டுக்கு எழுதுற மாதிரி அப்படின்னு சொல்லி. நீ எல்லாம் தான் லிரிசிஸ்ட் சார், நானும் சும்மா அது இப்போ தெருவில் கிரிக்கெட் விளையாடுறவங்களுக்கும் இன்டர்நேஷனல் மேட்ச் விளையாடுறவங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, ரன்னு வேணா ஒரே ரன்னாக இருக்கலாம், 4 ரன் 6 ரன்னுங்கிறது. பட் அந்த டெக்னிக் தெரிஞ்சு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களெல்லாம் ரசிச்சு பார்த்து. முக்கியமா மதன் கார்கி சார், உங்களுடைய அப்பாவுடைய பாடங்களை நான் அதிகமாக கேட்டு தான் எனக்கு வந்து கொஞ்சம் ஏதாவது தப்பு தப்பாவது எழுதவாவது முயற்சி செய்யலான்ற ஆசை வந்தது வைரமுத்து சாரை பார்த்து தான். ஸோ அதெல்லாம் பார்த்து தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் உங்களுடைய அன்புக்கும் வர்க்குக்கும் ரொம்ப நன்றி மதன் கார்கி சார். அண்ட் என் கூட நடித்த எல்லாருக்கும் நன்றி. அண்ட் சரத் கேல்கர் அவருடைய வாய்ஸே அப்படி இருக்கும், அவர் தான்
बाहुबली हिंदी प्रभास वॉइस कुछ अवलो पर्फेक्ट शरद केलकरा गोपिकर मैम रेमे फुल एनर्जी शूट रवि करेक्ट रवि नावर फुला तमिल एक्सप्लेन कोयम्बूर तमिल एक्सप्लेन पड़ी अर्जयदार्थी वर्गा रेम अड़चक्री अंदी वर्दा अंत टाइम अंगी रेडी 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 वाट अब पापा ना अरे यू बोथ आर कमिंग ट्रांसलेशन रविकुमार अंडरस्टूड अबारे स्टन सीक्वेंस जास्ती रहा चैलेंज सीजीएल अंडरस्टैंड पड़ी पर्फॉर्म पड़ा बट एल्लारुमे सपोर्टिव नडुले ब्रेक एडुत्तु एप्पो शूट कूप्टालु वंदु परफॉर्म पण्णुवांगा सो थैंक यू शरद केलकर ऋषा गोपिकर मैम एंड रकुल एल्लारुक्कुमे थैंक यू एंड नम्म एंगलुडैय टीम नानुम बालसरणनुम बालसरणन बिगिनिंगला वर पोर्शनल वर्क पण्णिरुक्कारु सो अदुले अवरुक्कु एनक्कु एर्पट्ट नप्पु दान नान वंदु डाम पडम वंदु पण्णोम बालसरणन पोर्त वरैक्कुम ओरु रोम्ब जालिया पोच्चु अंद अरक्कुवाली टाइम्ल नांगा शूट पण्ण टाइम नानू करना योगी बाबू अधिकमान सीक्वेंस पण्णिरुक्कोम योगी बाबू करना रेंडु पेरुमे वर मुडियल अवंगलोड नडिच्चदुम रोम्ब रोम्ब मगिच्चि अंड टीम असिस्टेंट डायरेक्टर्स रविकुमार सोन्न मारि अवर काथिरुंदार इतना वर्षम अप्पडिना अवंगलुम इंद पडत्तुक्काग इतना वर्षम काथिरुक्कांग इप्प वरैक्कुम वर्क पण्णिट्टे इरुक्कांग असिस्टेंट डायरेक्टर्स एल्लारुमे उंगलुक्कु वंदु पड़े ना विषय कटिकी पड़े सर वे सर इलामेंगे अनुभव इन पड़े पड़ी इनमसा जो एल असिस्टेंट डायरेक्टर्स के विशेष नाविचिक्रे प्रोडक्शन आदिराजा अंड के राजेश नंबर वात सख्य ना वो रविकुमार फर्स्ट इनिशियला पड़म कुछ डिले आगे मार्के पड़म पड़वा इलेंगे नाम वेट पड़ोंगे अब कंपा अंत पड़े मेल और अदक ना इन नान इन पड़म पड़े वं नम अलेटों करेक्टा करेक्टा पड़नुंग नावसर एदू पड़कूड़ा अंत पड़ते बाधकूड़ा उंगे पर मिपे वी का रविकुमार ना वो बॉक्स ऑफिस नंबर बॉक्स ऑफिस नंबर ताँडन परिये विषय पड़े कंपा नंबिक अंड स्टेज ना इन सन्ोषमा सुल नान पड़ मुड़च अड़ पड़ नानू रविकुमार सर्दा पड़े रविकुमार पड़े वो नर डिशन एड़ी फंड अब सर अब फर्स्ट वो शबल आना पड़ ना मुड़च को पड़ करेक्टा वरण रविकुमार वरण आना ना योजे अय्यो पणं अब ना पणते इंद पी ना रविकुमार सपाचर पड़े अब सपाच रविकुमार पड़े परिये सत्शमें उमक मि मुख्यमंत्रीसा जेपी रविकुमार ब्रदर ना अड़े कटे दिडीन अगलन तोणु सोर्वा रविकुमार सुनमारी अंत टीशर एवाटी पापे फुल एनर्जी वो पड़े वेले अब तोटे बट और मनुष्य और पड़क एलाटे इतने वर्षा अव्व कष्ट तांगल आना वैफ प्रियाँ तंगी नहीं कड़ वर पड़ एपर रिलीस पड़े रिलीस अगर नम थेटर पाकलो मे सपोर्ट रोम गट्सिया रोम धैर्य अटम्प्ट आरमचो इप्ली पड़ा इवलो वीएफएक्सोड इप्ली कॉन्सेप्ट
இப்படி ஒரு படம் இந்தியாவில் கிடையாது நான் தைரியமா சொல்லலாம்னு நினைக்கிறேன். அது நம்ம ஊர்ல தமிழ்நாட்டில் திருப்பூர்ல இருந்து ஒருத்தர், திருச்சியில இருந்து ஒருத்தர் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ஒரு முயற்சியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது கதை மேல நம்பிக்கை எல்லாமே இருந்தாலும் நீங்க இதை சப்போர்ட் பண்ணுவீங்க, அப்ரிஷியேட் பண்ணுவீங்கன்ற ஒரே நம்பிக்கை தான் இவ்வளவு பெரிய முயற்சியை எடுத்து ஒரு பெரிய ஹிமாலய மவுண்டனே நாங்க வந்து கட்டி இழுத்துட்டு இருக்கிறோம். இது எல்லாமே நீங்க கொடுக்குற அந்த கைத்தட்டல் அதுக்காக மட்டுமே தான் இது. அது கண்டிப்பா கிடைக்கும் நம்புறோம். இது டீசர் வந்து ஒரு ஜஸ்ட் ஐடியா தான். முதல்ல இந்த டீம் எல்லாம் ஒரு இடத்துல ஒண்ணு சேர்க்கணும், ஒரு ஸ்டேஜ்ல எல்லாரும் ஏறணும்ன்றதுக்காக தான் இந்த டீசர் லான்ச் ஈவெண்டே பிளான் பண்ணது. எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை உங்களுக்கு கொண்டு வரோம். இன்னும் நிறைய சர்ப்ரைசஸ் படத்துக்குள்ள இருக்கு. இந்த படத்துல வந்து என்னெல்லாம் பண்ண போகுது இந்த ஏலியன் அப்படின்றதெல்லாம் இருக்கு. அண்ட் இந்த படம் உங்க ஃபேமிலியோட பொங்கல் அன்னைக்கு போய் பார்க்கலாம். இது உங்கள் குழந்தைகளுக்கான படம், உங்களுக்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்காகவும் இந்த படம். அது எத்தனை வயசானாலும் சரி நீங்க தியேட்டர்ல போய் நல்லா ரசிச்சு அப்படி ஒரு குதூகலத்தோட பாக்குற படமா இருக்கும். நான் தைரியமா சொல்றேன், குழந்தைகள் அவங்க மனநிலையில இருந்து பார்த்தாலும் அவங்களுக்கு தப்பான ஒரு விஷயத்தையும் புகுத்துற மாதிரி இந்த படத்துல எதுவுமே இருக்காது. அதை நான் கான்பிடண்டா சொல்றேன். ஏன்னா குழந்தைங்க பாக்குற மாதிரியான படங்கள் நான் பண்ணியிருக்கிறேன், ஆனா அது எல்லாமே குழந்தைகளுக்கான படமான என்னால சொல்ல முடியாது. நம்ம வந்து அது பாட்டு இருக்கு, காமெடி இருக்குன்றதுனால குழந்தைகள் பார்க்கலாம். ஆனா குழந்தைகள் ஃபுல்லாவே என்ஜாய் பண்ற மாதிரியான படமா இது இருக்கும். பட் அதே டைம்ல பெரியவங்களுக்கான விஷயங்களும், நம்ம பாக்குற எமோஷன்ஸ், நம்மகெல்லாம் பிடிக்கிற ரசிக்கிற காமெடி பாடல்கள், இது எல்லாத்தோடையும் இது எல்லாமே கிராண்டா சொல்றதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த அயலான். இந்த அயலான் பொங்கல் என்று வருவான், உங்கள் மனதை கவர்வான், வெல்வான் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. இதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்த எல்லாருக்கும் மீண்டும் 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 நன்றி. யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தா அடுத்த முறை இன்னும் தெளிவா நான் சொல்லிடுறேன். தேங்க்யூ ஆல் அண்ட் மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், தேங்க்யூ. சோசியல் மீடியாவில் இருக்க எல்லாருமே அயலான் எப்போ, அயலான் எப்போன்னு கேட்டுட்டே இருப்பீங்க. இன்னைக்கு வந்து டீசர் கொடுத்துருக்கோம், பட் ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான் கொடுத்துருக்கோம். இன்னும் நிறைய சூப்பரான விஷயங்கள் இருக்கு, பாடல்கள் இருக்கு, அடுத்து ஒரு பெரிய ட்ரெய்லர் இருக்கு, ட்ரெய்லர்ல நிறைய விஷயங்கள் சொல்றதுக்கு இருக்கு. ஸோ தொடர்ந்து உங்களுக்காக இதெல்லாம் வந்துட்டே இருக்கு. அண்ட் ஒன்ஸ் அகெயின் தேங்க்யூ சோ மச். அண்ட் மீண்டும் ஒரு முறை லவ் யூ, லவ் யூ எல்லாருக்கும், லவ் யூ சோ மச் எல்லாருக்கும். இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நண்பர்களுக்கும், ரசிகர்களுக்கும், மீடியா ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த இடைப்பட்ட காலங்களில் நிறைய மேடையில் போய் போய் படக்கூடியவர்களுக்கு வாழ்த்துக்கள், படக்கூடிய வாழ்த்துக்கள் சொல்லி டக்குன்னு படக்குன்னு சொல்லிட்டு இறங்கிடுவோம்னு தோணுச்சு. ஐயோ நம்ம படம் அது அப்படின்னு திருப்பி ஞாபகப்படுத்திக்க வேண்டியது இருக்கு. இந்த காலகட்டத்தை பற்றி எல்லாரும் சொன்னாங்க. பட் இந்த காலகட்டம் வெளிப்புறத்திலிருந்து பார்க்கும்போது தெரியுது ஒரு மாதிரியும். நான் இந்த காலகட்டத்தை வந்து திடமா கடந்து வர்றதுக்கு எனக்கு உரமா இருந்தது வந்து என்னுடைய குடும்பம், மனைவி, அப்பா, தங்கை, மாமா எல்லாருமே. அதுபோக என்னுடைய நண்பர்கள், குறிப்பாக தமிம், அருண், விஸ்வா, மித்ரன், வினோத் சார், திங்க் மியூசிக், சந்தோஷ், இது எல்லாருமே எல்லா காலகட்டங்கள்லையும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக ஒரு குரூப்பாங்க. அது அந்த வார்த்தைகளுக்கு ஒரு வலிமை இருக்கு, அந்த வலிமை தான் நம்மளுடைய உதவ கடத்திட்டு வந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல பின்னாடி இருந்து ஒரு பெரிய ஒரு ஒரு நம்பிக்கையா ஹோப்பா இருந்தவர் சிவகார்த்திகேயன் பிரதர். ஒரு மலையேற்றவர்களை பார்த்தீங்கன்னா எவ்வளவு திறமையா மலை ஏறினாலும் டக்குன்னு ஸ்லிப் ஆகிட்டா கீழே போயிடக்கூடாது ஒரு போட்டு அடிச்சு வைப்பாங்க. அந்த மாதிரி நான் என்ன போனாலும் நான் ஸ்லிப் ஆனா நான் அதுக்கு கீழே போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி என்னோட ஹோப் வந்து சேர்க்காத்தேன். அவர் வந்து எந்த இடத்துல தாங்கி பிடிக்கிற ஒரு ஹோப் அவர் கொடுத்தது வந்து எனக்கு அந்த நம்பிக்கையை வந்து எனக்கு பின்னாடி வந்து ஏற்றிக்கிட்டே இருந்துச்சு. ஏதாவது நான் வந்து இந்த வருடங்களை கடக்கவே இல்லை, நான் ஒரு ஒரு நாட்களை மட்டும்தான் கடந்தா அதுக்கு மொத்தமா கூடுதலாக வருடங்களா இன்னைக்கு தெரியுது. எல்லாரும் ஒரு கொரோனா வந்து ஒரு ரெண்டு வருடத்தை இந்த படத்துக்கு எடுத்துருச்சு. இந்த படம் வந்து நடந்தா 8 மணி நேரத்துல போற தூரம் தான் எல்லா படம் போலவே, ஆனா நடக்கல. அதனால அந்த தூரம் அப்படியே இருந்துச்சு. திருப்பி நீங்க நடந்ததும் அந்த தூரம் அதே 8 மணி நேரத்துக்கு திரும்ப வந்துருச்சு. காலகட்டங்கள் வந்து கூடுதலா இருந்தாலும் அதுக்கு பின்னாடி கூடவே இருந்து சப்போர்ட் பண்ண தொழில்நுட்ப கலைஞர்களுடைய ஒரு உழைப்பு வந்து ரொம்ப அசாதாரணமானது. நான் வந்து எல்லாரும் என்னதான் சொல்றாங்க அப்படி இல்லை, எனக்கு இது ரெண்டாவது படம். நான் ஒரு முதல் படத்தை ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுத்திருந்தேன், ரெண்டாவது படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு தெருவில் விளையாடிட்டு ஸ்ட்ரெயிட்டா அப்படியே ஒரு ஸ்டேடியத்துக்கு போற அளவுக்கு ஒரு ஜம்ப். அது இந்த கதையை கேட்டு சிவகார்த்திகேயன் அவர் வந்து நம்பினாரு.
आच्चय मिपे वाले मुख्य पड़ोट पूजा मलर तू आशी बट आना
கரெக்டான நபர்களை நமக்கு இயற்கை கரெக்டா கொண்டு வந்து நம்ம கூட சேர்த்ததுங்கிற மாதிரி தான் எஸ்டே பவர்களும் சரி, ஃபேண்டமும் சரி, மற்ற தொழில்நுட்ப குழுவும் சரி, எல்லாருமே அமைஞ்சாங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களே எப்படி ஆவலாங்களா காத்திருந்தீங்களோ நாங்களும் அதே மாதிரி பயங்கரமா காத்திருந்தோம், ரொம்ப ஆவலா காத்திருந்தாங்க. இன்னைக்கு அது நடக்குதுன்னு நினைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நீங்க வந்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த படத்துல எனக்கு நல்ல கதாபாத்திரத்தை கொடுத்த என்னுடைய நண்பர் பேரையும் சொல்றதோட நண்பர்னு சொன்னேன். ஏன்னா கனகாபரன் படங்கள் பயன்படுத்தி நாளையத்தினர் பயன்படுத்தி அவர் எனக்கு ரொம்ப பழக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப குடும்ப நண்பர்களாகவே ஆயிட்டோம். எனக்கு நல்ல கருத்து கொடுத்துருக்காரு, அவருக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி எஸ்கே பிரதர், சகாபரன் பிரதர், அவருக்கு ரொம்ப நன்றி. எப்போதுமே ஒரு பெரிய சப்போர்ட்டா, ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆதரவா என்னைக்குமே வந்து அவருடைய மக்கள் நன்றி கண்டுகிட்டே இருக்கிறாரு. அவருக்கும் ரொம்ப நன்றி. தயாரிப்பாளர் கேஜிஆர் ஸ்டுடியோஸ் அவருக்கும் ரொம்ப நன்றி. டோட்டலா இந்த டீம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உதவி இயக்குநர்கள் எனக்கு வந்து நிறைய சேலஞ்சஸ் இருந்துச்சு, அது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி சப்போர்ட் பண்ண அனைத்து உதவி இயக்குநருக்கும் ரொம்ப நன்றி. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்க எல்லாரும் ஃபேமிலியா பாருங்க, கண்டிப்பா நல்லா ரொம்ப பிடிக்கும். நன்றி. முதல்ல இந்த திரைப்படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த எஸ்கே பிரதர்ஸும் ரவி குமார் சாருக்கும் தயாரிப்பு நிறுவனத்துக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த படத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்றது மட்டும் இல்ல, இந்த படம் வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தை காப்பாற்ற போகுது. இந்த டாக்டர் யோசிக்காரு, அது மாதிரி அவர் கதை எடுத்து நினைவுநட கற்பனையா சொல்றது. இன்னும் என்ன மாதிரி கலாச்சாரம் காப்பாற்ற போகுதுன்னா, நிறைய விஷயங்கள் இழந்துட்டோம், அதை திரும்ப கொண்டு வரதுக்கு இன்னொரு எல்லாரும் ஒவ்வொன்று பண்றாங்களோ இந்த படமும் அந்த விஷயத்தை கொண்டு வரப்போகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்தோடு இது எங்கேயுமே போல ஃபங்க்ஷனா இருக்கட்டும், அல்லது பர்ச்சேஸ்க்காக இருக்கட்டும், ஆன்லைன்ல வாங்குற எல்லாம் பண்ணிட்டோம். இனிமேல் பத்து சினிமா தேட்டர்களும் என்ன அப்படின்றது குடும்பத்தோடு வந்து பார்ப்பாங்கன்றதுனால இனிமேல் ஃபேமிலியா வரக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கணும். இந்த படத்துக்காக கண்டிப்பா குழந்தைங்க அம்மா அப்பாவை கொண்டுட்டு வருவாங்க. இனிமேல் என்னுடைய கலாச்சாரத்தை ஒற்றுமை வருகிற ஒரு விஷயம் வரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எஸ்கே பிரதர் கிட்ட பர்மிஷன் இல்லாம ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். அவரு எழுத்தாளர் வந்தாரு, அவர் திறமையுமே இல்லை. அதுக்கு அடுத்த ஒரு விஷயம் இருக்கு, அவங்க ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்கும் தெரியாத விஷயம் அப்படின்னு நான் ஓப்பனாகவே சொல்லியிருக்கேன். அவர் கூட நான் ஷூட்டிங் இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு தலைமுறை வந்தாங்க, அவரை பார்த்தீங்கன்னு சொன்னாங்க. சரி வாங்க அப்படி என்னப்போ ஃபோட்டோ எடுக்கிறேன்றதுக்கு வாங்கன்னு சொன்னார். அது ஏன் எனக்கு தெரியும், ஏன்னா அவர் ஏதோ மருத்துவ செலவு கொடுத்தாரு போல இருக்கு. நன்றி சொன்னாங்க, அதெல்லாம் பரவாயில்ல இருக்கட்டும், ஃபோட்டோ என்ன வாங்கினாரு. அப்போ நினைச்சேன் எதுக்கு ஃபோட்டோ எடுக்க, ஃபோட்டோ தான் எடுத்துட்டு போயிருந்தேன்னா அங்கதான் அவர் வந்து ஒரு 60-65 வயசு மனிதர் மாதிரி யோசிச்சிருக்காரு. இந்த போட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில் போடணும்னு நாலு கால ஒரு 100 பேர் கால் பண்றாங்க. ஆனா ஆப்ரேஷன் பண்ண கொடுங்க, ஆனா படிக்கணும்னு பண்ண கொடுங்க, ஆனா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கன்றதாலே எந்த போட்டோவும் அவர் எந்த சோசியல் மீடியாவும் போடல. அவங்களும் என்ன பண்றாரு, ரெண்டுமே ஒரு சூழல போயிட்டு பிரிஸ் எடுக்கலாம் தராது. ஏன்னா அது வந்து செல்ஃபி எடுக்காது, அது வந்து போட போறது இல்லை. எனக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போய் படிக்கணும் கேட்க போறது இல்லைன்றதுனால இப்ப ரெண்டு கட்டமா போயிட்டாரு. வனங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி போயிட்டாரு. அப்படிப்பட்ட நல்ல மனிதர், அது வந்து திறமையும் அதையும் சொன்னாலும் அவர் வந்து எது யாருக்கும் தெரியாம ஒரு மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. இந்த நல்ல மனசு தான் அவரை மேலும் மேலும் கொண்டு போகுதுன்றத நான் கண்ணால பார்த்தேன். அதனால ரொம்ப மகிழ்ச்சி. இந்த திரைப்படமும் ரொம்ப வந்து அவர் மூலமே நிறைய பேர் பயனடைவாங்கன்றது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. நீங்க எல்லாம் மிகப்பெரிய ஆதரவு கொடுத்தீங்கன்ற நம்பிக்கையோட இந்த படம் பற்றி வருவா உங்கள் அனைவருடைய ஆதரவு பக்கம் இருந்து தங்கி சொன்னார்.